வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் காஜல் அகர்வாலுக்கு திருமணமா, ரசிகர்கள் ஏமாற்றம், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏவன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நியூஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். எல்லாத்துக்குமே தெரிஞ்சு நம்ம காஜல் அகர்வால் ரொம்பவே ஃபேமஸான முன்னணி கதாநாயகனோட எல்லார் கூடயுமே நடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு மார்க்கெட்டிங் கொஞ்சம் டல்லானோன்னே இவங்க தன்னோட உடம்பை குறைச்சி ரொம்ப கிளாமரான ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதையடுத்து இவங்களுக்கு ஃபேன்ஸ் கிளப்பும் ஸ்டார்ட் ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் இவங்களோட ஃபோட்டோ ஷூட்டும் இவங்களோட கண்களை பார்க்கும்போது ரசிகர்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்குமா. நடுவில் இவங்களுக்கு திருமணம் ஆக போகுது அப்படின்னு ஒரு சர்ச்சை கிளம்பிக்கிட்டு இருந்துச்சு. அதை பற்றி காஜல் அகர்வால் எந்த ஒரு தகவலுமே வெளியிடாமல் இருந்துச்சு. அவங்க யாரை திருமணம் செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பிஸ்னஸ் மேன் தான் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் கொஞ்ச நாள் கழித்து லீக் ஆச்சு. இப்போது அதை உண்மையாக்கும் வகையாக இன்ஸ்டாகிராமில் இவங்க ஹாட் அண்ட் சிம்பிள் போட்டு ஒரு பிளாக் கலர் ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே காஜல் அகர்வாலுக்கு காதல் வந்துருச்சு, ஸோ அதனால தான் வந்து இப்போது இந்த போஸ்ட்டை போட்டிருக்காங்க. இதையடுத்து இன்னும் கொஞ்ச நாளில் இவங்க திருமண தேதியவும் வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே எதிர்பார்த்துப்பட்டு வந்துட்டுருக்கு. காஜல் அகர்வால் முன்ன மாதிரி இல்லை, இப்போ ரொம்பவே கிளாமராகவும் அழகாகவும் மாறிட்டாங்க. இவங்களோட மார்க்கெட்டிங் கொஞ்சம் குறைஞ்சாலும் தமிழில் தெலுங்கு சைடில் வந்து இவங்களுக்கு ரேட்டிங்கும் டிஆர்பியும் இன்னும் குறையாம தான் இருந்துக்கிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் இவங்களோட ஆர்வமும் இவங்களோட படத்தோட டெடிகேஷனும் குறையவே இல்லை. காஜல் அகர்வால் முன்ன மாதிரி கிடையவே கிடையாது. முன்ன மாதிரி வந்த உடனே வந்து எந்த ஹீரோயின்ஸுக்குமே கிடைக்காத வாய்ப்பு காஜல் அகர்வாலுக்கு கிடச்சிச்சு. சூர்யாவோட மாற்றான் படம், துப்பாக்கி படம் விஜய் கூட நடித்தாங்க. அப்போல்லாம் வந்து இவங்க தான் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தாங்க. எந்த ஹீரோயின்ஸ்க்குமே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இவங்க அதை ரொம்பவே நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்த கோமாளி படத்தில் இவங்க ரொம்பவே வந்து ஒரு லீட் ரோல் பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தை எல்லாத்தையுமே வந்து ரீகால் பண்ணும் வகையாக இப்போ பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு இந்த படப்பிடிப்பு எல்லாமே போதும், நான் இனிமேல் வந்து என்னோட குடும்ப வாழ்க்கையை பார்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க போட்டிருக்க போஸ்ட்டு சொல்லுது. இதை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஏவன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நியூஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நன்றி.